ஹலோ ஏஜேஃப், இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்து சூப்பர் பைக் வாங்க தாங்க போயிட்டுருக்கோம். என்ன பைக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன். நம்ம முன்னாடி ஜெட்டக்ஸ்னர் வந்து நம்ம புக் பண்ணியிருப்போம். அந்த பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, அந்த பைக் வந்து நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கு பதிலாக வேறு ஒரு பைக் வாங்கிக்கலான்னு தான் இருக்கோம். இப்போ அந்த பைக் வந்து டூரிங்க்கு வந்து கிங்குங்க. டூரிங் செம்மையாக பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நான் நிஞ்சா வச்சுட்டு ஒரு பைக்கையும் விற்றுட்டேன். ஏன்னா அந்த பைக்கு இருக்கிறது சேஃப் இல்லைங்க. அதனால் அதையும் விற்றுட்டேன். இப்போ நம்மள்ட்ட என்ன பைக் இருக்குன்னா, லாலிபப் இருக்குது, வேறு ஜார்விஸ் இருக்குது. இப்போ நம்ம வாங்க போகிற இது இருக்குது, அது பேர் என்ன, அந்த சூப்பர் பைக் இருக்குது. நான் அப்புறமா ரிவ்யூ பண்ணுறேன், ஓகேங்களா. இப்போ நம்ம அதை போய் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். அப்படியே நான் அவங்க ஷோரூம் ஃபோன் அடிச்சு கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்க ப்ரோ, அப்படியே புக் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வந்துடுறேன் ப்ரோ அப்படின்னாங்க. அங்கே இப்போ ஸ்டாக் இருக்கான், நிறையா பைக் அங்கே ஸ்டாக் இருக்கான். அதாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம பெங்களூரில் தான் இருக்கோம். நான் அதே மாதிரி தான் ஜெட்டக்ஸ்னர் தேடி பார்த்த மாதிரி தான் எங்கேயுமே நம்மளோட புக்காட்டி பைக்கை ஐயோ சொல்லிட்டேனே. ஓகே, நம்ம புக்காட்டி மல்டிஸ்டாடா V4 தான் வாங்க போகிறோம், ஓகேங்களா. நான் தெரியாமல் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அந்த பைக் எங்கேயுமே கிடைக்கலங்க. அதான் இப்போ போய் வாங்க போகிறோம். நம்ம டூரிங் தானே அதிகமாக பண்ணுறோம், அதனால் அந்த புக்காட்டி பைக்கையும் வாங்கிக்கலான்னு தான் இப்போ இருக்கோம். இந்த இங்கே தான் ஏஜிஎஃப் அந்த ஷோரூமு. சென்னையிலையும் கேட்டேன், கோயம்புத்தூர்லையும் கேட்டேன், எங்கேயுமே இல்லைன்ட்டாங்க ஏஜிஎஃப். அதான் இப்போ இங்கே வந்திருக்கோம். வரும் சரிங்க ஏஜிஎஃப். ஸோ அந்த கேமரா ஆங்கிள் மாறிடுச்சு. அப்படியே போய் நான் அந்த ஆங்கிள் சரி பண்ணிட்டு அப்படியே பைக்கு போட்டு வந்துடுறேன். ஓகே ஏஜிஎஃப், இப்போ வந்து ஷோரூம் வந்தாச்சு. இந்த நம்ம அப்படியே இங்கே பைக்கை அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்க் பண்ணிட்டு அப்படியே இறங்கி போய் அவங்கள்ட்ட இங்கே யாராவது இருப்பாங்கன்னு பார்க்கலாம் ஏஜிஎஃப். இங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கேட்டு வரலாம். சரிங்க ஏஜிஎஃப், அவங்கள்ட்ட போய் நான் பேசிட்டு வந்துடுறேன். ஓகே ஏஜிஎஃப், அவங்கள்ட்ட நம்ம பேசியாச்சு. இப்போ வந்து பைக்கு இருக்கான், போய் நம்ம அப்படியே பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது வேறு என்னன்னு தெரில ஏஜிஎஃப், திடீர்னு ஆங்கிள் மாறிடுச்சு. ஓகே ஏஜிஎஃப், அப்படியே பாருங்கள். ஏஜிஎஃப், நம்ம பைக் இங்கே நிற்கிதுங்க. இங்கே பாருங்கள், புக்காட்டி வேறலாம் இருக்குங்க. பார்த்துடா, இந்த இங்கே பாருங்கள், வண்டி வேறலாம் இருக்குது. ஐயோ, வண்டி வேறலாம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், சைட்லலாம் புக்காட்டின்னு போட்டு இருங்க. நான் ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன். இந்த இப்படி தாங்க ஃப்ரண்ட்டில் இருக்குது. வண்டி வேறலாம் இருக்குது, டூரிங்கு. வாங்க நம்ம இப்போ வண்டி எடுத்து ஓட்டி பார்க்கலாம். ஓகே ஏஜிஎஃப், பைக் எடுத்தாச்சுங்க. ஓகே ஏஜிஎஃப், வாங்க நம்ம அப்படியே டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம அப்படியே டெஸ்ட் ட்ரைவ் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பைக் வாங்கிடுவோம். நம்ம லாலிபப் அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம சும்மா ஒரு ரைடு போயிட்டு வரலாம். இருங்க ஏஜிஎஃப், இந்த ரோட்டை விட்டு நம்ம கீழே இறங்கணும், இல்லைனா அப்படியே இந்த ரோட்லேயே போயிட்டு வந்துடலாம் ஏஜிஎஃப். அடுத்து இனிமேல் நம்ம ரைடை செம்மையாக பண்ணலாங்க. ஓகே ஏஜிஎஃப், நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க. அடுத்த வீடியோவில் நம்ம ரைடு போக போகிறோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி தாங்க போக போகிறோம். ஊட்டி, ஆமாம் ஊட்டி தான் நிற்கிறேன். ஊட்டி அப்படின்னா கொடைக்கானல், இது ரெண்டில் எதுக்காவது ஒரு போக போகிறோம், ஓகேங்களா. வேறலாம் இருக்குங்க இங்கே வரும் வண்டி. ஓகே ஏஜிஎஃப், பாய் ஏஜிஎஃப்.